அலைக்கும். நான் தான் ஜஹ்ரா பேசல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கேன். நீங்க துவா செய்யுங்க. நீங்க நல்லா இருக்க, நாங்க துவா செய்யறோம். இப்போ அவங்க வீடியோக்குள்ள போலாம். நான் முன்னாடி வீடியோல சொல்லியிருப்பேன், தும்புனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோன்னா எதிரில இருக்கவங்க வந்து ஒரு பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்லித்தரேன். அதே மாதிரி நம்ம நான் சொல்லித்தர பதில சொன்னோன்னா நம்ம என்ன சொல்லணும்னா, எதுல இருக்கவங்க சொன்னோம்னா நம்ம என்ன சொல்லணும்னா அந்த துவான்னு நான் சொல்லி தரேன். இப்போ அவங்க வீடியோக்குள்ள போலாம். ஜெகிரா, நான் போன வீடியோல சொல்லி கொடுத்தேன்ல, தும்புனா என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ். நான் இந்த துவால சொல்லி கொடுத்துருக்கேன். எதுல இருக்கவங்க என்ன சொல்லணும்னா யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லு. யர்ஹமுக்கல்லாஹ், யர்ஹமுக்கல்லாஹ். இது வந்து ஒரு வாட்டி சொன்னா போதும். எதுல இருக்கவங்க யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லணும். தும்புனாங்க என்ன சொல்லணும்னா யஹ்திஹு முல்லாஹு வைஸ்லிஹு பாலக்கும். சொல்லு, நீயே சொல்லு. யஹ்திஹு முல்லாஹு வேற ஹஜ். அல்ஹம்துலில்லாஹ். நீ என்ன சொல்ல? நீ என்ன சொல்லணும்? யஹ்திஹு முல்லாஹு யஸ்லிஹு பாலக்கும். யர்ஹமுக்கல்லாஹ். யஹ்திஹு முல்லாஹு வைஸ்லிஹு பாலக்கும். இந்த மாதிரி இஸ்லாத்தோட நல்ல விஷயங்கள்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம எஸ்ஏ ஸ்மார்ட் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் கைஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். நீ சொல்லு, பாய் சொல்லு.